ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குக்கு வித் எஸ்வி. நான் உங்கள் வேதன். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, செட்டிநாட்டு வெள்ளை பணியாரம் சேவை அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காமிக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க செட்டிநாட்டு வெள்ளை பணியாரம் சேவை அப்படின்னு பார்க்கலாம். ஒரு உலக்கு பச்சரிசி எடுத்துருக்கோம். இதில் தலையை சீவிக்கலாம். இதுதான் கரெக்டான அளவு. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி உளுந்து எடுத்து அந்த அரிசி மேலே வச்சுருங்க. இப்போ உளுந்து சேர்த்துட்டோம். இதை அரை மணி நேரமும் ஊற வச்சுக்கலாம், 1 மணி நேரமும் ஊற வச்சுக்கலாம். ஆனால் 1 மணி நேரம் ஊற வச்சா பணியாரத்தோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதை நாங்கள் 1 மணி நேரம் ஊற வைக்கிறோம். நாங்கள் இப்போ 2 உலக்கு எடுத்துருக்கோம். நீங்கள் எத்தனை உலக்கு எடுத்தாலும் தலையை சீவிட்டு அது மேலே ஒரு கைப்பிடி உளுந்தை வச்சு தான் எடுக்கணும். இதுதான் மெத்தடு. அப்போ தான் செட்டிநாட்டோட வெள்ளை பணியாரம் டேஸ்ட்டு சூப்பராக வரும். இப்போ இதை 1 மணி நேரத்துக்கு நாங்கள் ஊற வச்சுக்கிறோம். இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி முழுங்குற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம், இல்லைனா கிரைண்டரில் போட்டு அரைக்கலாம். நாங்கள் இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறோம். அரைச்சிக்கிட்டு இருக்க இடையில பால் கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம். தண்ணிக்கு பதிலாக பால் சேர்த்தோம்னா டேஸ்ட்டு சூப்பராக வரும். இப்போது ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். இதே இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கிறோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இட்லி மாவு பதத்துக்கு இருக்கக்கூடாது, தோசை மாவு பதத்தில் இருக்கணும். மாவை நைஸாக அரைச்சிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. பணியாரத்துக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் ஹீட் ஆகட்டும். பணியாரத்தோட மாவு புளிக்கக்கூடாது, அரைச்ச உடனே ஊற்றிடணும். அப்படியே மாவு புளிச்சிருச்சுனாலும் பச்சரிசி மாவு இருந்தால் அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு சைடிஷ்ஷாக தக்காளி சட்னி, கார சட்னி இதெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். நாங்கள் இன்றைக்கி கார சட்னி சாப்பிட்றோம். கார சட்னி அப்படின்னு ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்கலைன்னா ஐ கார்டு டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணி வச்சுருக்கேன், லிங்க்கை கிளிக் பண்ணி பாருங்கள். எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு அந்த பப்பிள்ஸ்லாம் அடங்கிருச்சான்னு பாருங்கள். பப்பிள்ஸ் இன்னும் அடங்கலை. இப்போ எண்ணெய் ஹீட் ஆகலை. இப்போ பணியாரத்தை எடுத்து ஊற்றலாம். ஊற்றும் போது சிம்மில் வச்சுக்கோங்க. கார சட்னி இல்லை தக்காளி சட்னி இருந்துச்சுன்னா மட்டும் போதும். இதை நைட்டுக்கு டின்னராக கூட சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும், செம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பால் வேறு சேர்த்துருக்கனால செமையாக இருக்கும். பால் சேர்க்காமையும் பண்ணலாம் தண்ணி ஊற்றி. ஆனால் பால் சேர்த்தோம்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இது மாதிரி எல்லா பணியாரத்தையும் ஊற்றி எடுத்துடலாம். எண்ணெய் ஓரளவு சூடாக இருக்கும்போதே போட்டுறணும். ரொம்ப சூடாக இருக்கும்போது போட்டோம்னா ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். சிம்மில் வச்சு தான் ஃப்ரை பண்ணணும். பாருங்கள், கிறிஸ்பியாக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. பாருங்கள், பேக்கிங் சோடா போடாமே எப்படி நல்லா எலும்பி வருதுன்னு. இதை ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணக்கூடாது. இப்போ இதை இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது அருமையான சுவையான செட்டிநாட்டு வெள்ளை பணியாரம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்டே ஹோம், பி சேஃப்.